தோழர் தோழர் இப்படி சொல்லாத. அப்படிதான் சொல்லுவேன். எடுத்தாம ஒரு படம் ஆண் பாவங்கள் பொல்லாதுன்னு. டேய் டைரக்டர், நீ எங்க இருந்தாலும் அப்படியே மனசுல இருக்கிறதுலாம் அப்படியே கொட்டிட்டான் படத்துல டைலாக்கா. ஃபெமினிசம்ங்கிற பேர்ல என்னவெல்லாம் ஆட்டம் காட்டுறீங்க. ஏற்கனவே டைவர்ஸ் ஆன பைத்தியம் கூட சேர்ந்துகிட்டு புருஷங்கிட்ட இருந்து காசை எப்படி ஆட்டை போடுறதுன்னு படத்துல அப்படியே காட்டியிருக்காங்க. இதுக்குதான் பல ஆம்பளைங்க அவங்களோட சம்பளம் என்னன்னு வீட்டுல சொல்றதே இல்ல. இப்ப செலிபிரிட்டிஸ் எல்லாம் பாத்தீங்களா, சொத்தை அவங்க அம்மா பேர்ல வாங்கிடுவாங்க. வேண்டாம், தேவையில்லாம பேசாத. அப்படித்தாண்டி பேசுவேன். இன்னைக்கு தான் எனக்கு உண்மையா தெரிஞ்சிருக்குது. ஃபெமினிசம்ங்கிற பேர்ல ஊர் இருக்கிற பொம்பளை எல்லாம் புருஷனை எப்படி எல்லாம் மடக்கி வச்சிருக்கீங்க நீங்க. உங்க அப்பா ஆண் பாவம்னு ஒரு படம் பாத்துட்டு வந்திருக்கான். அதான் இன்னைக்கு ரொம்ப ஓவரா ஆடிட்டு இருக்கான். நீ ஆடின ஆட்டத்துக்கு உனக்கு வீட்டுக்குள்ள இடம் கிடையாது. வெளியிலே திண்ணையில குளிர்ல கிடந்து சாவு. வீட்டு கதவுதான் சாத்தனா கேட்டியம்ல சேர்த்து கூட்டிட்டா. குளிர் வேற தாங்க முடியல. ஃபெமினிசம்